ஹாய் வணக்கம் எனது ஆருயிர் மக்களே. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது உங்கள் மதுரை மாம்ஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம வீட்ல யாராலும் மிஸ் பண்ண முடியாத ஒரு லெஜெண்டரி ஸ்நாக் பண்ண போறோம். அதுவும் நான்வெஜ்ஜி மாதிரி ஃபீல் கொடுக்கிற காலிஃப்ளவர் 65 பசங்கள கூட ட்ரிக் பண்ணி சாப்பிட வைக்கும் இந்த மாஸ் சாப்பாடு நீங்களே வீட்ல ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப கிக் இருக்கும். முதல்ல ஒரு நல்ல காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அத பச்சை தண்ணீல நன்றாக கழுவி, சூடான நீர்ல 5 நிமிஷம் ஊற வைங்க. இதால தான் அந்த அன்வான்டட் ஸ்மெல் போயிடும். பாக்டீரியாக்கும் பை பை சொல்லும். தண்ணிய வடிச்சிட்டு ஒரு பெரிய பாத்திரத்துல வச்சுக்கோங்க. அது ஒரு மாதிரி தான் இப்ப இருக்கு. அதான் இப்ப நம்ம மசாலா மழையால மேக் ஓவர் பண்ண போறோமே, இந்த ஸ்டேஜ் தான் மேஜிக் பண்ணும். ஸ்டேஜ் பாத்திரத்துல சேர்க்க காஷ்மீரி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன். இந்த மாரி பிரைட் ரெட் கேரக்டர் டோன் வரணும். மைதா 3 டீஸ்பூன் சோள மாவு, கார்ன் ஃப்ளோர் 2 டீஸ்பூன் உப்பு, தேவையான அளவு தண்ணி, 1 டம்ளர் அளவு. இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அந்த காலிஃப்ளவர ஒவ்வொன்னும் நல்லா இந்த பேட்டர்ல முழுக்க மூழ்கணும். பின்னால 5 நிமிஷம் லவ்வோட ஊற வைக்கணும். நம்மளும் கொஞ்ச நேரம் ரீலாக்ஸ் பண்ணலாம். ஒரு சில நேரம் பேட்டர் தோசை மாவு மாரி தண்ணி ஆகிடுச்சுன்னா, அப்போ சிறிது அரிசி மாவு சேர்த்துட்டீங்கன்னா பேலன்ஸ் பெர்ஃபெக்ட் ஆகும். கிரிஸ்பி ஃபீல் வேணான்னா, பேட்டரை கெட்டியா பண்ணுங்க. நீங்க பேச்சுலரா இருந்தாலும், இது பிகினர் லெவல் டிஷ் தான். ஜஸ்ட் ஃபாலோ த மிக்ஸ். இப்போ ஆன் பண்ணி, ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கு அப்புறம் கடாய ஸ்டவ் மேல வைங்க. கடாய் நல்ல சூடான பிறகு, கடாயில கோல்ட் வினர் எண்ணெய் ஊத்துங்க. கொஞ்ச நேரம் காய விட்டதும், காலிஃப்ளவரை பேட்ச் பை பேட்ச் போடுங்க. அடடே! அந்த சத்தம் கேட்டீங்களா? கொஞ்சம் கிரிஸ்பி, கொஞ்சம் ஜூஸி. இந்த காம்போ தான் காலிஃப்ளவர் 65க்கான ஸ்பெஷலான சோல். பழசத்து மாரி ஆக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்ல தான் பெர்ஃபெக்ஷன். சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாவும் வச்சுக்கலாம். இல்ல ஸ்நாக்ஸியாவும் சாப்பிடலாம். அப்பாடா! கடைசி கார்னர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பில பொரிச்சு, அந்த காலிஃப்ளவர் மேல் தூவுங்க. அரோமா ஓவர்லோட். இப்போ வீட்டுல யாராவது ஓடி வந்து, "என்ன சமைக்கிறீங்க?"ன்னு கேட்டா, சொல்லுங்க காலிஃப்ளவர் அறுபத்தந்து அப்புடுன்னு. இதோட காம்போ சின்னதா ஒரு புதினா சட்னி, தக்காளி சாஸ் அல்லது வெஜ் மயோனைஸ் கூட பரவாயில்ல. நீங்க ரெஸ்டாரண்ட்ல ஆர்டர் பண்ற மாதிரி பிளேட்ல டெக்கரேட் பண்ணீங்கன்னா, இந்த சிம்பிள் டிஷ்ஷயே லக்ஸரி ஸ்நாக் மாதிரி ஃபீல் வரும். அம்மா வீட்டு சமையல்னு சொன்னாலே சுவை இல்லாம போயிடுமா? இந்த சேம் பேட்டர்ல காலிஃப்ளவர் மட்டும் இல்லாம, பனீர், மஷ்ரூம், பேபி கார்ன் எல்லாத்தையும் ட்ரை பண்ணலாம். ஃபெஸ்டிவல்க்கு நம்ம வீட்ல 65 சீரிஸ் பண்ணுவோம். காளி 65, பனீர் 65, ஈவன் பிரெட் 65 வரைக்க வரலாம். இது ஒரு டிஷ் இல்ல, ஒரு கிரியேட்டிவிட்டி பிளேகிரவுண்ட். இதாங்க மக்களே, சுட சுட காலிஃப்ளவர் 65 ரெடியாச்சு. அடுத்த முறை உங்க வீட்ல சோறு இல்லாத நாள் கூட இது இருந்தா கம்ப்ளைண்ட் வராது. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மதுரை மாம்ஸ் கிச்சனுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் மீண்டும் சந்திக்கிறோம். பசிக்கிறப்ப நல்லா சாப்பிடுங்க மக்களே.